மக்களே வணக்கம். நான் உங்கள் ஆரரான். நம்ம மார்ச் 7ஆம் தேதி நம்ம நாற்று விட்டுருந்தோம் கோ 55. இது வந்து இந்த வெயிலில் ரொம்ப நல்லா வரும், வெயிலுக்கு ஏற்ற ரகம், புதிய ரகம்னு சொல்லி கோ 55 ரகத்தை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம நாற்று விட்டுருந்தோம். என்றைக்கு விட்டேன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 7ஆம் தேதி நம்ம விட்டோம். இன்றைக்கி ஏப்ரல் 3ஆம் தேதி ஆகுது. கிட்டத்தட்ட வந்து இன்னையோட ஒரு 27 நாள் பக்கமாக ஆகுது. இது வந்து 28லேருந்து 30 நாள் இதை பிடிங்கி நடணும்னு சொன்னாங்க. மறுபடியும் வயலில் நம்ம இன்னும் வயலில் ரெடி பண்ணாமல் இருக்கும். இன்னும் வந்து நம்ம சேடை உழவு ஓட்டலை, சேடை கட்டலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்குது மக்களே. ரொம்ப வெயில் அடிக்குது, வெக்கை அதிகமாக இருக்கிறதுனால நாற்று வந்து சரியாக வளரலை. இங்கே பாருங்கள், நோய் தாக்குதலுக்கு ஆளாகிருக்கு, தெரியுதுங்களா? ஒரு ப்ரௌனிஷ் கலர் இருக்குது பாருங்கள், நோய் தாங்கியிருக்கு. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், கார்பன் டெசிப் மேங்கோ சூப் கொடுத்துருக்கோம் அந்த இலைப்புல் நோய்க்காக. இன்னும் ஒரு 3 நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உழவு ரெடி பண்ணிவிட்டு நாற்றை பறித்து நம்ம நட்டுடணும். ஆள் ரெடி பண்ணோம் மக்களே. நன்றி மக்களே, வணக்கம்.